அதுக்குதா நான் கூட்டாஞ்சோறு தான் ஆக்க போகிறேன். வா சாப்பிடுவோம். சரிண்ணா நான் தூக்கிட்டு ஓடி போயிடுவேன். என்னம்மா இருமா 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 கூட்டாஞ்சோறு தான் ஆக்க போகிறோம். லோகேஷ் என்ன பண்ற? என்ன அடுப்பெல்லாம் பத்த வச்சிருக்கே? என்ன பண்ண போற? ஆம்லேட் போட போறேன்க்கா. போட தெரியுமா? அக்காக்கு ஒன்று போட தெரியா? சமைக்கிற தெரியுமாடா? ஏண்டா உடஞ்சிருக்கு அப்படி. லோகேஷோட ஆம்லெட் ரெடி. அப்படியே வயலத்தில் போடு. போட்டேன். ஆனால் ரொம்ப டெட்டுமா. திருப்பி அடுத்து உடைய போது பாரு. அது ஒரு நேரத்துல ஏதாவது இருந்தாதான். மொத்த நாளைக்கு சும்மா கூட தின்றுவேன். இறங்கல. இது ரெண்டும் என்ன செல்ஃபி எடுத்துக்கிட்டு இருக்கு? நாலு மணிக்கு போனதான் எப்படியும் 6 மணிக்காச்சும் வந்து போயிருவேன். பாத்துரா தம்பி. ஆமா செங்கல். ஆமா மெதுவா வை. பாத்து பாத்து. என்னடா விட்டுட்ட? அவன் தான் வாங்கிக்கணும். அவன் வாங்கினான்னு விட்டுட்டியாடா? போன தடவை எங்கனாச்சும் இங்கனதாச்சுமா? போன தடவை அடுப்பு வச்சுக்கிட்டோம். அடுப்பு அதாச்சும் இது இரும்பு அடுப்பு. இதுதான் பிரியாணி தான் சேஞ்ச் பண்ணிட்டோம். உனக்கு கொடுத்தது நாங்க விட்டு போயிட்டோம். நீ என்ன எடுத்துட்டு போற? எடுக்க போற பீன்ஸும் கேரட்டுமா? ஓடி எடுத்துட்டு வா. ஓடு. அதுக்குள்ளேயுமா கண்ணேறியுது? சஞ்சய் கழுவிட்டு தான் விட்டுணும். நீ உரிச்சு மட்டும் வை. விட்டு போதும். ஏ கழுவணும். கழுவுறதுக்கு ஒரு இதுல தண்ணி எடுத்துட்டு வா. கீழே உட்காந்து வெட்டுங்கப்பா. ஒரு இது விரிச்சுக்குங்கப்பா. தக்காளி வெட்டுவோம். எதுல வச்சு வெட்டிடுவியா? கழுவிட்டு வெட்டு. காடி எனக்கு கேதுடி குடிக்க மனசு வருதான்னு பாரு. புடிச்சு இழுக்குறாடா. அந்தனா என்ன செய்ற? எனக்கு தர மாட்டேன்னு கேசவன் என்ன பண்ற? ஏன் பச்சையா?
அவன் வந்து எரிச்சிருவான், பச்சையை கூட எரிப்பான். என்னடா அரிசி எடுத்து போறேம்மா. அரிசியா? போய் எடுத்துட்டு வா. இது எதுக்கு இது மாதிரி பூசிருக்கீங்க? கறி பிடிக்காதவருக்குக்கா. அக்கா இந்த பாருங்க உங்களுக்கு இந்த மாதிரி. சரி, அப்போ அது பூசி போட்டுரு. வேற வெங்காயம் எடுத்துட்டு வா. தர்ஷினி என்ன கட் பண்ற? ஒண்ணுங்கக்கா சீவிட்டேன். கட் பண்ணிட்டேன். பெருசாவும் இல்லாம சின்னமாவும் இல்லாம கட் பண்ணிட்டேன். எல்லாம் ஒரே கேங். எப்போ எப்போன்னு இருக்குறாங்க. எப்போ போறதுக்கா? இந்தா தீப்பெட்டி அரிசி கனி எடுத்துட்டு வருது. அது ஆமா 3 வீட்லயும் அரிசி. ஒண்ணா போட்டு கலஞ்சிருவோம். ஐயோ பாட்டு போது ரொம்ப தெரியுது. இப்போ நானே வந்து போல நீவா எங்கா பொட்டேட்டோ புடிச்ச பொட்டேட்டோ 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 புடிச்ச பொட்டேட்டோ அவரக்கா புடிச்ச அவரக்கா கொடுக்கா கொடுக்கா நல்ல கொடுக்கா. 2 வெங்காயம் பெரிய வெங்காயம் எடுத்து ஓடு. அக்கா தான் நல்ல கொடுக்கா பள்ளி. கொடுக்கா பள்ளி நல்ல கொடுக்கா பள்ளி. தர்ஷினி என்ன பண்ணிட்டு இருக்க? இப்பதானே வெட்டினேன். எத்தி சொல்லுப்பா. அப்பா வந்து மீடியமா வெட்ட சொன்னாங்க. இப்போ அம்மா வந்து குட்டி குட்டியா வெட்டுப்பா அப்படின்னு. ஐயே அம்மா நீங்க என்ன பண்றீங்க? யாரு? அவரக்கா. சஞ்சு நீ என்ன பண்ணிட்டு இருக்க? என்ன பண்றீங்க? ஓய் நீ என்ன பண்ணிட்டு இருக்க? கண்மாமா கூட இருக்கேன். ஏதாவது பாட்டு போடு. பாட்டு தெரியுது. இந்த பாட்டு பாடு. மாலை நேர மல்லிகைப்பூ மல்லிப்பூ மல்லிப்பூ மாலை நேர மல்லிப்பூ மல்லிப்பூ. வெரி குட். அக்கா அரிசி கழுவியாச்சு. வெங்காயம் எடுத்துட்டு சாமி பாட்டு காடு. சாமி அப்படின்னு சொல்லி யாரு? இந்நேரம் தின்னுக்கிட்டு தூங்கி இருக்கணும். ஆமா, உட்காந்தே அரட்டடிச்சா காலையில இருந்து ஒண்ணுமே பண்ணல. கடத்துல ஒரு அப்ப உட்காந்து எல்லாத்தையும் வெட்டி இருந்திருக்கலாம். ஆமா, அவன் தான் வெட்டினா எல்லாமே. என்ன விளையாடுமா? பாக்கு பாக்கு வெத்தல பாக்கு விறகு வெட்டினவனையும் நான் தான் ஜெயிச்சேன். நீ வச்சிருக்கியா? இருந்தாலும் என்கிட்ட வச்சுக்க, நான் வாங்கிக்கிறேன். தேங்க்ஸ் மச். என்ன ஓய் அம்மாட்ட பிஸ்கட்டை கொடு. துணி இந்தா உங்க அம்மாட்ட. ஏன் துணி இது எடுக்க சுடாந்தனா? அப்படியே போயிட்டு வா வீட்டுக்குள்ள. நான் எடுத்துக்கிறேன். ஒரு போ எடுத்துக்கிறேன். பார்த்து கை. ஆம்லெட் போட்டு சாப்பிட்டு போயிட்டானா? ஆம்லெட் போட்டு அதுல குழம்பள்ளி ஊற்றி கடையில் அந்த கலக்கின்னு ஒன்று செய்வாங்க. ஆமா கலக்கி அது வெள்ளை குழம்புலாம் ஊற்றி கழுவிட்டேன். நீங்களே அது 2 கரும்பு சாப்பிடலக்கா, கிளம்பிச்சுக்கா. அதை எடுத்து இதை போட்டு இது பண்ணிட்டாங்க. அக்கா வரல பாருங்க, வெறும் குழம்பு தான் ஊற்றிட்டு இருந்தேன் கிண்ணத்துல. அம்மா கலண்டு கோர்த்து போட்டிருந்தோம்னாக்கா அகல கரைஞ்சி புளி கரைஞ்சி ஏமா பெரிய மாடு கோயில் மாடு. ஆமா, என்ன பண்ற? நீங்க எடுத்துருக்கலாம் அதையும்.
தர்ஷினிக்கு வாங்கல சார் இது இந்த புள்ள தர்ஷினிக்கு வாங்கல போட விடல ஒரு வருஷம் ஆச்சு நீதான் கோடியே போடுறேன் உங்க அம்மா சொன்னா ஒண்ணுமே வாங்க நம்ம கடை இருந்தா முட்டை வாங்கிட்டு வா நமக்கு என்னப்பா சைட் டிஷ்ஷு சிப்ஸ் இருந்தா நல்லா இருக்குமா? சிப்ஸ் வாங்கிக்கலாம். கடை இருக்காதோ? கடை நம்ம வீட்லயே செய்யலாம்ல. யார் செய்யறது? உங்க அப்பா போய் செய்ய சொல்லு. கல்லூரி மாத்திரை வாங்கிட்டியா? நீங்க அடிக்கடி மறந்துடுறேன். இருங்க ஒரு சும்மா சாம்பிள் நான் யாருக்கிழமை வரேன் போடுறேன் யாரும் போக முடியாது எந்த கிழமையும் போடுறேன் மத்தன வந்து போடுவோம் கை என்ன கைன்னு பத்தில ரஃபிள் ஓகேவா சீன் போடுறாங்க ரொம்ப டயர்டு நிறைய வேலை பார்த்தாச்சு. ஐயோ சொல்லுங்க ஹஸ்பண்ட் பசங்க மூஞ்சி தெரியல இன்னும் கொஞ்சம் வேகணும். மூஞ்சி தெரியல ஏன் போடு ஆன்சர் மாறி அப்படி என்னங்க பார்த்துக்கோங்க மூணு இப்படி ஒன் சைடா கொஞ்சமா ஏன்னா காத்து பொங்கி ஊற்றும் அதனால கொஞ்சம் திறந்து வைக்கணும் கொஞ்சம் திறந்து வைக்கணும் நாங்கள் ஏதாச்சும் சரியில்லைன்னா நீ திட்டாதீங்க புகைதே ஐயோ புகழ்ச்சி சிரிமே சுட்டுக்கிறாதிய காலு கடுகு முதல்ல இதை ஊற்றுவோம் கனி என்ன பொங்கலுக்கு காமிச்சிச்சோ நெய்ய? இல்ல வாங்கினேன் சீரகம் தானே சொன்னீங்க சீரகம் நல்லா சமைச்சு பூண்டு நச்சிட்டு வாங்க என்ன தூக்கி தூக்கி வீசுறீங்களே? அதான் நான் போட மாட்டேன் தோலோட நச்சுட்டேனே நச்சுக்கிட்டு தோலோட நச்சுட்டா நம்ம கத்துதான் ஏன்னா சோறுல போடல சோறுல போடல நம்ம வேக வைக்கல இது நல்ல வேலை நான் சோறுல போட்டு வேக வைக்கிறதுனால தான் தர்ஷினி பெருசா வெட்ட சொன்னேன். அதுல வெங்காயம் போட்ட மாமா அச்சி அதுல வெங்காயங்கிறேன் அதுல உப்பு போட்ட மாமா இப்பதான் போட்டாங்க மாதிரி தண்ணி கீழே ஊற்றிடாதீங்க இதுல கொஞ்சம் உப்பு சேர்ப்போம் மாட்டுக்கு தானே மாட்டுக்கு ஊற்றிங்க அதுதான் நான் அதுக்கு தான் ஊற்றுவேன் இப்போ காய் கழுவுற தண்ணி கூட நல்லா வேஸ்ட் பண்ணுறது இல்லை தண்ணி அதில் ஊற்றி விட்டுருது அப்படித்தான்ப்பா தண்ணி சுட்டுக்காக அக்கா அந்த கட்டையை கொஞ்சம் கட்டையை உயிர் போகுது நச்சுட்டீங்களா அப்படி போடுங்க மிளகு இருக்கா எடுத்துட்டு போயிட்டு ஏன் நமக்கு மிளகுலாம் கொடுத்தாங்க அதுதான் நான் லேசா இதுல நுங்கிக்குவோம் எதுக்குள்ள இப்படியே உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா. ஒரு இதா வச்சிருக்கேன் கணக்கு வச்சிருக்கேன் அங்க இருந்து நிறைய கொண்டு வந்தோம்லாம் சொல்லி நான் வச்சிருக்கேனேம்மா இதுலயா நீங்க எனக்கு கொடுத்தால பாதி டப்பா அம்மா எடுத்துட்டு போயிருக்கு அங்கே இருக்கு ஒரு 6 டப்பா கிட்ட அப்படியே மூடி வைக்குமா வெப்பமா இதை தூக்கிடுவியாம்மா நான் தூக்கிடுவேம்மா அக்கா மாதிரி இல்லைல்ல இல்லையா சல்மி கேட்டுக்க இல்ல அக்கா மாதிரி அப்படிலாம் இல்லைம்மா அக்கா வேற விதம்மா ஓகேவாம்மா மாரியம்மா என்னவோ கேட்டுச்சு மாவு எடுத்தோம் மாவு ஃப்ரிட்ஜ்ல இருந்து என்ன எடுத்தேன்? தக்காளியா? அதை வெட்ட கூட வெட்டினதாவே லோகேஷ் நான் அடுப்பு தான் எரிப்பேன்ட்டான் அது கொஞ்சம் போட சொல்ல முடியல
என்னக்கா எல்லாத்தையும் போடுறீங்க? நீங்களே தின்னு பாருங்கக்கா. நமக்கெல்லாம் அதில் ஆயிக்கலக்கா. போடுங்க. போடு தட்டில் இது ஷேர் பண்ணு. இந்த ஒரு வரிசையாக வைங்க. ஃபஸ்ட்டு அக்காக்கு சின்ன பிள்ளைங்களுக்கு செஞ்சுவிட்டு ஓரத்தில் வச்சானே விட்ட மாட்டாரு. இது உள்ளுக்கே இருக்கும். மாவு கரைக்குது. இந்த கரைச்சி வந்துருச்சு. அம்மா கூப்பிட்டு சாப்பிடணும் சுத்தமா. இரு தொடாதடி. தேவையா? சின்ன போடாதடி. இவளுக்கு செட் ஆகாது கண்ணி இது. போதுமா அவளுக்கு? அதான் நம்ம ஐட்டம் இதுக்கு செட் ஆகும். உரப்ப படுங்கன்னு 30 நாள் இல்லை உரப்பையும் இப்போ போட முடியுமா மதியமா? பிடிச்ச சாப்பாடு நான் எடுக்கலாயா? சாப்பிடு அக்கா எடுத்துட்டீங்களா? யாருக்கு உருளைக்கிழங்கு பிடிக்குமா அதுக்கு தான் கொஞ்சோண்டு வச்சுருக்கேன். எனக்கும் அது எண்ணெயில் போட்டு பொறிச்சோன்னு சொல்லுங்க. எடுத்துடலாமா? சாப்பிடலாமா? சாப்பிடுங்க. சாப்பிடு மட்டும் வீடியோ எடுத்து உங்களை எல்லாம் பார்த்தா எனக்கு பாவமா இருக்கு. அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கலன்னா ஏன் பிடிக்கலன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.